ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் டூப்பர் எல்பி சேனலில் இன்றைக்கி வந்து பலாப்பழம் வச்சு ஒரு ஸ்வீட்டு போண்டா செய்ய போகிறாங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாங்க. பலாப்பழம் வந்து ஒரு 9 சொலை வச்சுருக்குறோங்க. அப்புறம் தேங்காய் வந்து ஒரு கப்பு, கோதுமை மாவு வந்து ஒரு கப்பு, வெல்லம் ஒரு 150 கிராம் வச்சுருக்குறோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி பாகுபாதம் வேணாங்க, சும்மா கரைச்சா போதும். அந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாங்க. இது வந்து பாகுபாதம் இல்லைங்க, சும்மா கரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. அப்புறம் ஒரு 4-5 ஏலக்காய் இடித்து வச்சுக்கலாங்க. இப்போ வந்து இது கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி கொண்டு வந்துடுறேங்க. அது எப்படி கலக்கிறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், அரைச்சின்னு வந்துட்டேங்க. அதில் வந்து இப்போ இந்த தேங்காய் துருவல் போட்டுடலாங்க. தேங்காய் துருவல் போட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கோதுமை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ மூணாவது வந்து இப்போ வெள்ளை கரைச்சல் ஊற்ற போகிறோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவு கரைச்சிக்கிட்டா போதும். இந்த மண் எல்லாம் இருக்கும்ல, அதனால் இந்த அளவுக்கு. இப்போ வடிகட்டிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலக்கிட்டேங்க. இப்போ வந்து கொஞ்சோண்டு உப்பு, ஏலக்காய் தூள், இதில் வந்து நறுக்குன்னு கொஞ்சம் வரதுக்காக இந்த பலாப்பழமே நான் இவ்வளோ மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டேங்க. மதியில் வருங்க நம்ம சாப்பிடும்போது. இதையும் கலக்கி ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருவாங்க. ஊற வச்சு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு சோடா மாவு போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துடுவாங்க. இது கொஞ்ச நேரம் ஊறட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆகிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சோண்டு சோடா மாவு ஒரு பிஞ்சு, ஒரு சிட்டிக்கை சொல்லுவாங்களே, ஒரு சிட்டிக்கை நல்லா அடிச்சுக்கோங்க. 3 நாள் எவ்வளோ அடிக்க முடியுமோ அடிச்சுட்டு, நீங்கள் கையில் எடுத்து போட்டோன்னா சரி, ஸ்பூனில் போட்டோன்னா சரி, உங்கள் விருப்பம் அது. இது வந்து நான் லாக்டவுன் ஸ்பெஷலாக செய்கிறேங்க. இது குழந்தைங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் செஞ்சு கொடுத்து சாப்பிடுவீங்க. இது வந்து வாழைப்பழத்தில் செஞ்சுருப்பாங்க. இல்லைன்னா நான் இது வரைக்கும் பலாப்பழத்தில் பார்த்ததில்ல. இது எனக்கு தெரிஞ்சு நான் அது ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் நான். இது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலில் பார்க்கலன்னா இனிமேட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுத்துங்க. நீங்கள் பெல் பட்டன் அமுத்தி வச்சாதான் உடனுக்குடன் எங்கள் வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு, மேலே கிரிப்ஸியாகவும் உள்ளே நல்லா சாஃப்ட் பாருங்கள், மேலே கிரிப்ஸியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் எம்மியாக இருக்குங்க. நீங்கள் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டு